ஐஸ்கிரீம் சாப்பிட்டா த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்தது, அதுக்கு மெடிசன் தானே நீங்கள் எடுக்கிறீங்க. அந்த மெடிசனில் என்ன கொடுக்குறாங்க? சத்துக்கு ஏற்ற மாதிரி தானே கொடுக்குறாங்க. அப்போது உங்கள் பாடியிலே ஆல்ரெடி இருந்ததுன்னா இம்யூனிட்டி பூஸ்டப்பாக உங்கள் பாடியை ரெக்கவர் பண்ணிக்கணும் இல்லையா? இப்போ ரெக்கவர் பண்ணாதாலும் உங்களுக்கு சளி வந்திருக்கு. ஸோ அதுதான் ரீசன். ஏன்னா நமக்கு இம்யூனிட்டிங்கிறது வந்து நமக்கு தண்ணியிலே கிடைக்கும். இப்போ எனர்ஜி எப்படி கிடைக்குது? நமக்கு தண்ணியில் தான் கிடைக்குது. பட் நீங்கள் குடிக்கிற தண்ணியில் எனர்ஜி இருக்குதுங்கும் போது நீங்கள் வேற எது வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல, எனர்ஜிக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு பாடியில் இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நான் மீன் பண்ணுறேன்.